ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் மணிஸ் டைம். இன்றைக்கி நாம் சூப்பரான நாட்டுக்கோழி சூப் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ரொம்ப நல்லது இந்த சூப்பு. இப்போ மழையும் வெயிலும் மாறி மாறி அடிக்குது, கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அதனால் சளி, இருமல், தொண்டை கரகரப்பு இதெல்லாம் நமக்கு அடிக்கொருக்க வருது. இந்த சூப் செஞ்சு குடிக்கிறதுனால சரியாயிரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் மிளகு சேர்த்து வறுத்தரலாம். அது கூடவே 1 ஸ்பூன் ஜீரகம் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சோம்பு 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதை ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். அதோடையே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வறுத்துக்கலாம். இது நல்லா ஆறட்டும். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது குக்கர் அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஹீட் ஆகட்டும். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது சூப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது கோழி கால், ரெக்கை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ரெக்கை கறி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது தேவையான அளவு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாத பட்சத்துக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் வதக்கிட்டு அதோடையும் தக்காளி பழம் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கி விட்டுறலாம். வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இந்த கறியை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கறி நல்லா வதங்கட்டும். வெங்காயம், தக்காளி பச்சை வாசம் எல்லாம் நல்லா போகட்டும். நல்லா வதங்கினா தான் அந்த கோழியோட வாசம் இல்லாமல் இருக்கும். சூப்பரான ஹோம் ரெமிடி. இதில் தனி மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போதைக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கால், ரெக்கை கறி இதுதான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், அதனால் அளவாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போது தேவையான அளவு உப்பு, காரம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. சூப்பு நல்லா கொதிக்குது. கொதித்ததும் அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த பவுடரை தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக கூட சேர்த்துக்கலாம். பசங்கள்லாம் குடிக்கிறதுனால மிளகு இதெல்லாம் நிறைய சேர்த்துருக்கோம். தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். காரம் ரொம்ப இருக்கும், பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் பாதி அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். இது நல்லா கொதிக்குது. இதில் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை போட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். விசில் போட்டுட்டு கறி வேகிற அளவுக்கு விசில் வச்சு எடுத்துடலாம். நல்லா வெந்து வரணும். அப்போ தான் அதோட சத்துலாம் சூப்பில் இறங்கும். இப்போ விசில் போயிடுச்சு. ப்ரெஷரும் போனதுக்கப்புறம் சூப்பராக நமக்கு சூப் ரெடி ஆயிடுச்சு. தண்ணியாட்டம் இருந்தது, இப்போ பாருங்கள் கொஞ்சம் கெட்டியாகிருக்கு. சூப்பராக நமக்கு நாட்டுக்கோழி சூப் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை நாம் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி பரிமாறிடலாம். சூப் மட்டும் சேர்த்து குடிக்கலாம். நான் கறியோடு சேர்த்து சாப்பிட போகிறேன். நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச இந்த சூப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வரும். ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபியை முழுமையாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.